அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வபிதாசன் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு என்னவென்றால், ரிஷப ராசிக்கு அல்லது ரிஷப லக்கணக்காரர்களுக்கு குருப்பெயர்ச்சி பலன்கள் என்ற தலைப்பு நாம் பார்க்க உள்ளோம். இந்த குருப்பெயர்ச்சி பார்த்திங்கன்னா, ரிஷப ராசிக்கு அல்லது ரிஷப லக்கணத்துக்கு சகோதரர்களுக்கும் உங்களுக்கு இடையான சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து ஒற்றுமையாக வாழ்வீர்கள். இந்த குருப்பெயர்ச்சியால் சகோதரர் உறவு மூலம் மிகப்பெரிய நன்மை நடக்கும் ஒரு காலகட்டங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் ஒரு பயணம் செய்வதால் அதாவது சிறு தூர பயணமாக இருந்தாலும் சரி தான், அது வெகு தூர பயணமாக இருந்தாலும் சரி தான், பயணம் செஞ்சிட்டாலே மிகப்பெரிய ஆதாயமும் நல்லது நடக்கும் காத்துக்குங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் உங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியால் தொலைத்தொடர்பு துறையில் பணிபுரியும் நபர்களுக்கும் தொலைபேசி மூலம் மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி வர காத்துக்கிட்டு இருக்குங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் கவிதை எழுதுதல், கதை எழுதுதல், வேறு எழுத்து துறையில் பணிபுரியும் நபர்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு காலகட்டங்க. இந்த குருப்பெயர்ச்சியானது அதாவது காசோலை மூலம் பண வரவு அதிகமாக இருக்கும். முன்பு இருந்த காலகட்டத்தை விட இந்த குருப்பெயர்ச்சியால் கொஞ்சம் பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். இந்த குருப்பெயர்ச்சியால் சொத்துக்கள் வாங்கி குவிக்கும் ஒரு நல்ல காலங்க. இந்த குருப்பெயர்ச்சி இந்த ஒரு குருப்பெயர்ச்சியால் எந்த ஒரு செயலை செஞ்சிட்டாலுமே நீங்கள் கண்டிப்பாக அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்சிருவீங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்கணக்காரங்க இந்த குருப்பெயர்ச்சியால் இத்தனை நாளாக மனதில் இருந்த ஒரு மனக்குழப்பம், ஒரு கஷ்டம், இதெல்லாம் அகன்று மன நிம்மதியாக இந்த குருப்பெயர்ச்சியால் மன நிம்மதி அடையுங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்கணக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியால் சொந்த ஊரை விட்டு அல்லது வேறு ஊருக்கு போகையில் அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் ஒரு தொழில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்குங்க அல்லது புதிதாக நடத்திக்கிட்டு இருக்க தொழிலை விட்டுட்டு ஒரு புதிதாக தொழில் தொடங்கி புதிதாக தொழில் நடத்தையில் அதில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குங்க. பழைய தொழிலை விட்டு புது தொழில் செய்யும்போது கண்டிப்பாக ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்கணத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் பல வருடங்களாக குழந்தைக்காக ஏங்கி தவிக்கும் தம்பதிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாம். இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கிறணும். இந்த குருப்பெயர்ச்சியால் ஒரு வருடமாக அல்லது பல வருடமாக காதலிக்கும் பெண்ணுக்கிட்ட கண்டிப்பாக ஒரு உன்னதமான ஒரு காதல் வெற்றியை குறிக்கக்கூடியதாங்க இந்த குருப்பெயர்ச்சி. கண்டிப்பாக உங்கள் காதல் கண்டிப்பாக வெற்றியை குறிக்கும். இந்த குருப்பெயர்ச்சியால் மிகப்பெரிய நீங்களே எதிர்பாராமல் மிகப்பெரிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் சூதாட்டம் மூலம், அதாவது உங்கள் உடைமையில் வச்சு சூதாட்டம் மூலம் மிகப்பெரிய வெற்றிகளை காணக்கூடியது இந்த குருப்பெயர்ச்சியால் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்குங்க சூதாட்டம் விளையாடுறது மூலம். இந்த குருப்பெயர்ச்சியால் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அழகாகவும் கவர்ச்சியாகவும் மற்றவர்கள் கண்களுக்கு கண்டிப்பாக காணப்படுவீங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் தன்னை அறியாமலே நீங்கள் சிற்றின்பத்தின் மீது சிறிதளவு நாட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இந்த குருப்பெயர்ச்சியால் எந்த ஒரு தொழிலை செஞ்சிட்டாலுமே ரிஷப ராசியோ அல்லது ரிஷப லக்கணக்காரர்களோ அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடைய அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த குருப்பெயர்ச்சியால் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வணங்குவதால் மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கும் ஒரு காலகட்டங்க இந்த குருப்பெயர்ச்சி. இந்த குருப்பெயர்ச்சியால் பிறருக்கு நீங்கள் தானம் தர்மம் செய்வதால் உங்கள் பூர்வ புண்ணியம் பலம் அடையும். இந்த குருப்பெயர்ச்சியால் நான் சொல்கிறது அப்படியே நடக்கணும்னா, நான் சொல்கிறது 100% முழுமையாக நடக்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு தசையோ, குரு புத்தியோ, குரு அந்தரமோ, குரு சூட்சமோ கண்டிப்பாக நடக்கணும். அப்போ தான் நான் சொல்கிற முழு பலன்களும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய சுய ஜாதகத்தில் நான் சொல்கிறது அப்படியே நடக்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில்
குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமோ கண்டிப்பாக நடக்கணும். அப்போ தான் நான் சொல்கிறது முழுசாக 100% நடக்கும். இது போல் பல அருமையான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட புதன் குரு ஆஸ்ட்ராலஜி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் புதிய ஒரு தலைப்பில் சந்திப்போம். பாய்.